கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக நாகப்பட்டினம் மாவட்டம் திருவாடனை இந்த பகுதிகளில் 12 சென்டிமீட்டருக்கு மேல மழை பதிவாகிறது. வரும் ஜூலை 26, 27 தேதிகளில் சுமத்ரா மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகி அது தீவிரமடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அடுத்து வரக்கூடிய, அதாவது அந்த 26ஆம் தேதி முதல் 48 மணி நேரத்திற்குள் லோ பிரஷர் ஏரியாவிலிருந்து வெல்மார்க்டு லோ பிரஷராக மாறி காற்றழுத்த தாழ்வு பகுதிகளாக மாறி 29-30 தேதிகளில் புயலாக மாறி தாழ்வு மண்டலத்திலிருந்து டிப்ரெஷன்லேருந்து சைக்ளோன் இந்த நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் உறுதி செய்யப்படவில்லை. மாறி சென்னை மற்றும் திருவள்ளூர் இடையே வரும் ஜூலை மாதம் 30-31 தேதிகளில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக GFS அமெரிக்க மடல் தனது அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே வரும் ஜூலை 25ஆம் தேதி முதல் 28ஆம் தேதிக்குள் வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகுவது என்பது உறுதியாகி இருக்கிறது. வங்கக்கடலில் உருவாகக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையின் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையில சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம் இந்த மாவட்டங்களில் அன்றைய தினங்கள்ல, அதாவது இதுல நான் சொல்றேன், கண்டிப்பா அப்டேட் பண்றேன். அன்றைய தினங்கள்ல சென்னை, திருவள்ளூர் இந்த மாவட்டங்கள்ல அந்த கரையை கடக்கக்கூடிய நாட்கள், அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரலாம், ஜூலை 28, 29, 30 இந்த தேதிகளில், அதாவது அந்த சைக்ளோன் சிவியர் சைக்ளோன் இந்த நிலையில இருக்கும். சிவியர் சைக்ளோன் தான் நீங்க நினைக்கிற அளவுக்கு தீவிர புயல் இந்த அளவுக்கு இருக்கலாம் அப்படின்றத இவங்க முன்வைக்கிறாங்க. இந்த GFS இன்னைக்கு அறிக்கையில சொல்றாங்க. ஆனா எந்த அளவுக்கு வரும் என்பதை பொறுத்து தான் பார்க்கணும். இது வந்தால் கண்டிப்பான முறையில் சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு உண்டு. தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் தேனி, தென்காசி, விருதுநகர் மற்றும் தேனி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களில் அன்றைய தினங்களில் காற்றுடன் கூடிய கனம் முதல் மிக ஒரு இடங்களில் அதீத ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளலாம். எனவே 25 முதல் 28ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பான முறையில் ஒரு லோ பிரஷர் ஏரியா நம்மளுடைய பே ஆஃப் பெங்காலில் ஃபார்ம் ஆகிறது கன்ஃபார்ம் அப்படின்றதுக்கு நான் ஒரு 75% வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வரக்கூடிய அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.